வெல்கம் பேக் டு கிங் அஷா கேமிங் சேனல். இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா டாப் 5 ரிச்சஸ்ட் நூப் ஐடிஸ் தான் கைஸ். ரிச்சஸ்ட் நூப் ஐடி, நார்மல் ஐடிஸ் இல்லை, ரிச்சஸ்ட் ஐடிஸ். ஸோ ஓகே, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணலையோ லைக் பண்ணிவிடுங்க, அது மட்டும் இல்லாமல் ஷேர் பண்ணலையோ ஷேர் பண்ணிவிடுங்கோ. சரி ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கான ஃபஸ்ட் ஐடி என்னான்னு பார்த்தீங்கன்னா 34388387 ஓகே கைஸ், இதுதான் ஃபஸ்ட் ஐடி. ஆன்லைன்லேயே இருக்குது. சரி ஓகே இருக்கட்டும், விளாட்டோம். சரி உள்ளே போனால் பைபிளில் 5 எலைட் தான் ஆடி இருக்கான். போன எலைட் வந்து போட்டிருக்கான். சரி ஓகே, அவன் போட்டுன்னு இருக்கிற ட்ரெஸ்ஸை பாருங்களேன். பான் டூ கில் எலைட் ட்ரெஸ் அது எப்படி இவனுக்கு கிடச்சிச்சு? அந்த எலைட்டு போட்டதுக்கான அறிகுறியே இல்லை, ஆனால் எப்படி அவனுக்கு இந்த எலைட்டோட பண்டில் கிடச்சிடுச்சு? போன எலைட் மட்டும்தான் போட்டிருக்கான், எப்படி கிடச்சிருக்கும்? சரி ஓகே, அப்படியே அந்த மண்டை பாருங்கள். அது வந்து ஒரு பழைய இன்க்யூபேட்டர் மண்டை. அப்படியே அந்த தாடி கூட கீழே ஷூ ஃபேண்ட் எல்லாமே பழைசு. இன்க்யூபேட்டர் கூட இருக்கட்டும், அந்த பண்டில் தான், அந்த ஷர்ட்டு தான். பைபிள் பிளேயிங்க பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ஆடிருக்காரு. 2000 மேட்சுக்கு 7800 கில்லு. எவாடியோன்னு ஆயிடுச்சு. கொஞ்சம் பழைய பிளேயர்னு சொன்னால் அந்த எலைட் போட்டதுக்கான அறிகுறியே இல்லை. ஓகே வாங்க செகண்ட் ஐடிக்கு போகலாம். செகண்ட் ஐடி வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி போட்டிருப்பேன், ஆனாலும் எனக்கு கண்டென்ட் வரணும்ல, திருப்பி போடுவேன்டா அப்படின்னு போடுவேன் நான். சரி ஓகே காய்ஸ், இது ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. உள்ளே போய் பார்த்தா ஆடம் கேட்டதை வச்சுங்கிறான். பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் எலைட் போட்டிருக்கான். ஃபஸ்ட் எலைட் பண்டில் இருக்குது. இது ஆல்ரெடி காமிச்சிருப்பேன். சரி பரவாயில்ல இருக்கட்டும், நான் காமிச்சது தானே, திருப்பி காமிப்போம் அப்படின்னு திருப்பி காமிச்சிருக்கேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, அப்படியே லைக்கும் பண்ணிவிடுங்க, ஷேரும் பண்ணிவிடுங்க. சரி ஓகே வாங்கி இன்றைக்கான தேர்ட் ஐடிக்கு போயிடலாம். தேர்ட் ஐடி யாருன்னு பார்த்தீங்கன்னா 2087558458. ஓகே, இந்த ஐடி என்னடா ஏபிசின்னு போட்டிருக்கே. ஏபிசி ஆல்பபெட்ஸ் கண்டுபிடிச்சோன்னா பார்ப்பீங்க. உள்ளே போய் பார்த்தா பைபிளில் 8வது லெவலில் 9 லைக்ஸு. ஒரு எலைட் மட்டும் ஆடி இருக்கான், அதுலேயும் 11 பேட்ச்சு. அப்படியே அவன் கையில் பாருங்கள், போக்கர் MP40 மஞ்சா கலர். ஏண்டா டே யாரா நீ, எப்படிடா டாப் அப் பண்ண? அந்த மாதிரி ஆகிடுச்சு. பிளேயிங்கில் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. கிளாஸ் கார்டு மட்டும்தான் 25 மேட்ச் ஆடி இருக்கான், 14 வின்னு. அதுவும் அந்த மஞ்சா கலரே எடுத்துகிட்டு இருக்கிறான் பாய்ஸ். ஸோ கீழே பாருங்கள், ரிசீவ்டு காட்டுது. 6வது மாதமாக இந்த வருஷம்தான் ஸ்டார்ட்டே பண்ணியிருக்கான். ஓகே, இன்றைக்கான ஃபோர்த் ஐடிக்கு போயிடலாம். ஃபோர்த் ஐடி வந்து 1355850027. இந்த ஐடியில் நீங்களே போட்டு பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா வி சோலோன்னு என்னது பேரை வச்சுங்கிறான். பார்த்தீங்கன்னா 28வது லெவலில் 46 லைக்ஸு. பார்த்தீங்கன்னா பைபிளில் செகண்ட் எலைட்டு தேர்ட் எலைட்டு ரெண்டுமே போட்டிருக்கான். பரவாயில்ல, ஆனால் ஒன்றுமே காணோம். இந்த ஐடியில் அப்படி என்னடா ஃபன்னியாக இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, இவன் வந்து லாஸ்ட்டாக லைன் பண்ணது பார்த்திங்கன்னா 28ஆம் தேதி 8வது மாதம் 2018. ஆனால் அவன் போட்டுன்னு இருக்க ஃபேண்ட்டு பார்த்திங்கன்னா அது போன வருஷம் மே மாதம் தான் வந்திருக்கு. அவன் சொல்ல போனால் 2 வருஷத்துக்கு முன்னாடி விளாட்ருக்கான். ஆனால் அந்த ஃபேண்ட்டு பார்த்திங்கன்னா போன வருஷம் மே மாதம் தான் வந்துச்சு, அந்த பண்டிலே ஃபுல்லாக. எப்படி எனக்கு கச்சிச்சு? சரி ஓகே வாங்க ஃபிஃப்த் ஐடிக்கு போயிடலாம். 10317372. என்னடா இவ்வளோ தானே நம்பருன்னு கேட்பீங்க. இவ்வளோ போய் பாருங்கள், நீங்களே பாருங்கள். பார்த்தீங்கன்னா தலைவர் பைரட் எலைட்லாம் போட்டு பைரட்லாம் ரிசீவ் பண்ணிட்டுக்கிறாரு. ரிசீவ் பண்ணதுக்கான அடையாளம் கீழே தெரியுது. பேட்சஸ் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் எலைட்டு, செகண்ட் எலைட்டு, தேர்ட் எலைட்டு. முதல் 3 பேட்சும் போட்டுக்கிறாரு. அப்புறம் 3 எலைட்டு போடாமல் அப்புறம் திருப்பி பைரட் எலைட் போட்டிருக்காரு. அதுக்கப்புறம் ஐடி பேன் ஆயிடுச்சு. பாவம், இவனுங்களாம் காசை செலவு பண்ணிட்டு பேன் ஆகி விட்றானுங்க. இந்த ஐடியில் அப்படி என்னடா மிஸ்டீரியஸ் இருக்குதுன்னு அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை நீங்கள் தான் சொல்லணும். நான் உங்களுக்கு ஒரு சேலஞ்ச் பண்ணுறேன். இந்த ஐடியில் என்ன மிஸ்டீரியஸ் இருக்குதுன்னு கீழே வந்து 2 days டைம் தரேன் உங்களுக்கு. கீழே வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். யார் கரெக்டாக கமெண்ட் பண்ணுறீங்களோ அவங்களோட இதுவை நான் பின் பண்ணி வைக்கிறேன், நீங்களே பாருங்கள்.
ஸோ ஓகே கைஸ், இன்றைக்கான 5 ஐடியுமே முடிந்து விட்டது. சரி ஓகே, யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணலையோ லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணலையோ ஷேர் பண்ணிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோட யூடியூப் சேனலோட